ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு சளி இருமல் தொல்லை ரொம்ப அதிகமாக இருக்கா? அப்போ இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை காஃப்க்கு நல்ல ரெமெடி இது. காய்ச்சின பாலில் பொடி பொடியாக கட் பண்ண ஒரு துண்டு இஞ்சி வந்து சேர்த்துக்கலாம். கூடவே 2 துண்டு பட்டை, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது ஏற்கனவே நல்லா பால் காஞ்சிருக்கிறதுனால ஒரு 2 நிமிஷம் நல்லா கிண்டி விட்டுட்டு கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இதில் நாட்டு சக்கரை, கருப்பட்டி, வெல்லம் எது வேணாலும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம ஆற்றி கொடுத்தோம் அப்படின்னா சளி, இருமல், ட்ரை காஃபி எல்லாமே டக்குன்னு நின்றும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்யூ.